Hello children, so now we are moving to the new concept. In the last session we studied about in and around the world, how our human ancestors, they originated, how they evolved in the earth, that we saw completely around the world and earth. Now we are going to see how in Tamil Nadu and Tamilagam. Tamilagam means Tamil Nadu. So in Tamil Nadu, how human ancestors are prehistoric humans, how they evolved or how they originated in Tamil Nadu, that and all we are going to see from these slides. So in the last slide itself, I have given some comparison about these things. So in the world also, we had a lower Paleolithic culture, middle Paleolithic culture, upper Paleolithic culture, Mesolithic culture, and last one is Neolithic culture and beginning of agriculture. This and all we saw how our human ancestors, they originated or evolved around the world. The same thing is we are going to see or look into the Tamil Nadu. In Tamil Nadu or Tamilagam, how human ancestors, they originated or how they evolved in Tamil Nadu. Tamil Nadu peoples or Tamil Nadu human ancestors, how they started their lifestyles from lower Paleolithic to the modern day life, how they reached it. So that's why, to make a comparison, that's why I gave this slide. So do like this. So these two are very, very important things. If you do like this, the entire lessons will be simple and easy to understand. That's why I made like this. So now we'll move to the concept of prehistoric Tamilagam cultures. So let me kickstart our prehistoric Tamilagam or history of Tamil Nadu, how human ancestors, they started their life. So in the first phase, lower Paleolithic culture in Tamil Nadu. So as we saw in the world, how world cultures in different phases, like that in Tamil Nadu also we have a different phases or different ages of human cultures has been improved and grown up. So first one is lower Paleolithic culture in Tamil Nadu. One of the oldest Stone Age tools in the world, made by human ancestors called hominins, had been produced in Tamil Nadu. So what they are telling is, so one of the very old and ancient human ancestors known as hominins were found or produced in Tamil Nadu also. They found, they had the evidence of human ancestors, hominins, they found in Tamil Nadu also we had. That's what this Tamil Nadu prehistoric or lower Paleolithic phase in Tamil Nadu says. That too in the Tamil Nadu. So penana every in the ஒட்டுமொத்த உலகத்திலையும் இந்த லோவர் பேலலித்திக்ல ஹுமினின்ஸ் என்ற ஹியூமன் ஆன்சிஸ்டர்ஸ் ஒரு ஸ்பீசிஸ் இருந்தாங்களோ, அதே மாதிரி இன் தமிழ்நாடு ஆல்சோ வி ஹேட் எ ஹோமினின்ஸ், எ ஸ்பீசிஸ் விச் இஸ் ஃபவுண்ட் இன் தமிழ்நாடு ரீஜன் ஆல்சோ. தட்ஸ் வாட் தேர் ட்ரைங் டு டெல். திஸ் ஸ்டோன் டூல்ஸ் ஆர் ஃபவுண்ட் நியர் த சென்னை ரீஜன் அட் செவரல் சைட்ஸ், எஸ்பெஷலி அட் அத்திரப்பாக்கம். So in the hominins in the species Tamil Nadu la irundirukku. Tamil Nadu la Chennai la specifically Chennai region la ivungalude thadayangal avanga eppadi la vaalnaanga abindra evidences pathina Chennai regions la they found this evidences about the lower Paleolithic cultures of human ancestors were found in the Chennai region about Tamil Nadu human ancestors found in Chennai, especially at Athirupakkam. In Athirupakkam, they found the important evidence of human ancestors known as hominins were found in, especially at Athirupakkam.
In this region, we found that human ancestors known as hominins were especially found in Athirappakkam location or Athirappakkam place. So the archaeological excavations and cosmic ray exposure dating of the artifacts suggest that people lived here about 1.5 to 2 million years ago, and this cultural phase continued in other parts of India up to 3 lakh years ago. So what they are trying to tell is, so archaeological, which means archaeological findings, தொல்பொருள் ஆராய்ச்சியாளர்கள் மூலமா கண்டெடுக்கப்பட்ட தடயங்கள் சாட்சிகள் என்ன சொல்லணும்னா, ஒன்றரை மில்லியன்ல இருந்து ரெண்டு மில்லியன் முன்னாடியே பார்த்தீங்கன்னா இங்க மக்கள் வந்து வாழ்ந்திருக்காங்க, அவங்களுடைய கலைப்பொருட்கள் அவங்களுடைய வாழ்ந்ததுக்கான அடையாளங்கள் நிறைய இந்த காலகட்டங்களில் கிடைச்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இங்க தமிழ்நாட்டில் ஸ்பெஷலாக அத்திரப்பாக்கம் சென்னை ரீஜன்ஸில் கிடைச்சது இல்லாமல் எவிடன்சஸ் த்ரூ அவுட் இந்தியாவில் 3000 லட்சம் வருஷத்துக்கு முன்னாடியே 3000 லட்சம் வருஷத்துக்கு முன்னாடியே இந்த காலகட்டங்களில் மக்கள் வந்து வாழ்ந்திருக்காங்க, அதுவும் தமிழ்நாட்டில் வாழ்ந்திருக்காங்கன்றத அடையாளம் வந்து ஆர்கியாலஜிஸ்ட் தே கிவிங் த எவிடன்சஸ். இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா இந்த கீழடியெலாம் கேள்விப்பட்டிருக்கீங்களா, நியூஸில் கேள்விப்பட்டிருக்கீங்களே, அப்படி அந்த மாதிரி அந்த காலகட்டங்களில் வாழ்ந்தவங்க தான் இந்த கீழடி ஆராய்ச்சியில் கண்டுபிடிக்கப்பட்ட எவிடன்சஸ். ஸோ த ஆர்கியாலஜிஸ்ட் தே வில் கோ ஃபார் எக்ஸ்கவேஷன்ஸ் விச் மீன் டிக்கிங் அண்ட் ஃபைண்டிங் ஆர் சர்ச்சிங் த எவிடன்சஸ் அபவுட் த லோவர் பேலியாலிதிக் ஆர் ஹியூமன் ஆன்சிஸ்டர்ஸ் நோன் அஸ் ஹியூமன்ஸ் வேர் த ட்ரை டு ஃபைண்ட் அண்ட் சர்ச் ஃப்ரம் த டிக்கிங் த ஆர் அன்எர்த்திங் த அண்டர்நீத் ஆஃப் த எர்த், பூமிக்கு அடியிலிருந்து தோண்டி எடுக்கப்படுற இந்த சில விஷயங்களை கண்டுபிடிப்புகளை தான் ஆர்கியாலஜிக்கல் எக்ஸ்கவேஷன் சொல்லுவாங்க. இது வந்து 3 லட்சம் வருஷங்களுக்கு முன்னாடியே இங்க வாழ்ந்திருக்காங்க, இல்ல 1 to 2 million வருஷங்களுக்கு முன்னாடியே தமிழர்கள் வாழ்ந்திருக்காங்க அப்படின்ற அடையாளங்களையும் தோண்டி எடுத்துட்டு தான் இருக்காங்க, காமிச்சுட்டு தான் இருக்காங்க. ஸோ இந்த ரீசென்ட்லி இந்த நியூஸ் ஆல்சோ வி ஹட் சீன் கீழடி அகழ்வாராய்ச்சி, அது ஒரு முக்கியமான ஒரு எவிடன்ஸ், இம்பார்ட்டண்டான டாக்குமெண்ட் ஆர் எவிடன்ஸ் அபவுட் த மக்கள் வாழ்ந்தாங்கன்றதுக்கான அறிகுறிகள். கொசாஸ் தலையார் ரிவர் இஸ் ஒன் ஆஃப் த மேஜர் கிராடில்ஸ் ஆஃப் ஹியூமன் ஆன்சிஸ்டர்ஸ் இன் த வேர்ல்ட். ஸோ தெர் இஸ் அ ரிவர் நோன் அஸ் கொசாஸ் தலையார் விச் இஸ் அ மேஜர் ஆர் இம்பார்ட்டன்ட் எவிடன்ஸ் விச் டெல்ஸ் அபவுட் த ஹியூமன் ஆன்சிஸ்டர்ஸ் ஹூ சர்வைவ் இன் த வேர்ல்ட். ஸோ இன் திஸ் இஸ் அ river body which is located in Tamil Nadu. So in this river body shows or gives evidence or important details about human ancestors of world, ulagalala inda makkal eppadi vaalnaanga moodagal eppadi vaalnaangandrada Tamil Nadu la or mukkiyamaana or aatrangara orayila orathu kadachirukku anda aarude peru da Kosas Thalaiyaar river which is in Tamil Nadu, which gives the evidence, complete evidence or important or major evidences about the human ancestors who survived or lived during in this 3 lakh years ago or 2 million years ago, they survived in Tamil Nadu also. So as I said, your archaeological excavation refers to digging undertaken to recover the archaeological evidence such as stone tools, pottery, animal bones. Archaeological excavations என்னன்னா தொல்பொருள் ஆராய்ச்சியாளர்கள் அவங்க கூட ஒரு டீமாக ஒரு மெம்பரை வச்சு ஒரு குரூப்பாக ஒரு பேர் 200 பேர் வச்சு என்ன பண்ணுவாங்கன்னா பூமிக்கு அடியில் அவங்களுக்கு சந்தேகம் இல்லை வேற எங்கே அவங்களுடைய ரெஃபரன்ஸஸ்ல எங்கே கேள்விப்பட்டிருப்பாங்க, அப்படி கேள்விப்பட்டிருக்கும்போது அந்த இடங்களில் போயிட்டு அவங்க தூண்டி எடுத்து அங்கே கிடைக்கிற இந்த எவிடன்ஸ் சப்போர்ட் ஸ்டோன் டூல்ஸ் ஆஃப் ஹியூமன் ஆன்சிஸ்டர்ஸ் அண்ட் ப்ரீஹிஸ்டாரிக் ஹியூமன்ஸ் தி டிக் டிக்னா பல நோண்டி அதை தேடி எடுப்பாங்க. அப்போ அந்த இடத்துல தோண்டி எடுக்கிறது அந்த இடங்கள்ல சில கல்லான பயன்படுத்தப்பட்ட பொருட்கள், பானைகள், விலங்குகளுடைய அந்த காலகட்டங்களில் பராமரிக்கப்பட்ட விலங்குகளுடைய எலும்புகள் எல்லாமே கிடைக்கிறது தான் அந்த ஆராய்ச்சிக்கு தான் ஆர்கியாலஜிக்கல் எக்ஸ்கவேஷன்ஸ். காஸ்மிக் ரே எக்ஸ்போஷர் டேட்டிங், எ மெத்தட் இன் விச் எக்ஸ்போஷர் டு காஸ்மோஜெனிக் ரேஸ் இஸ் டென் ஃபார் டேட்டிங் த சாம்பிள்ஸ். ஸோ இப்போ நம்ம என்ன பண்ணுறோம், மாடர்ன் டே லைஃப்ல பயாலஜி லேபில் பார்த்தீங்கன்னா பிசர்வேட்டிவ்ஸ் பயன்படுத்தி
ஸ்பெசிமென்ஸ் நம்ம எப்படி கிரியேட் பண்ணி வைக்கிறாங்களோ அதே மாதிரி அந்த காலகட்டங்கள்லயே சூரிய வெளிச்சத்துல சில பொம்மைகளோ சில இறந்து போன விலங்குகளோ எல்லாத்தையும் பதப்படுத்தி இல்ல அவங்க பயன்படுத்த போற உடம்புகளை பயன்படுத்தி ஒரு பானையிலோ இதுலோ வச்சு அழகா மூடி வச்சிருப்பாங்க. தட் இஸ் நோன் அஸ் காஸ்மிக் ரே எக்ஸ்போஷர் டேட்டிங். இன் 1863 சர் ராபர்ட் புரூஸ் ஃபுட், a geologist from England, first discovered the Paleolithic tools at Pallavaram near Chennai. நம்ம முன்னாடியே பார்த்தோம் இந்த தமிழ்நாடு ரீஜன்ல லோவர் பேலியோலிதிக் ஹியூமன் ஆன்சஸ்டர்ஸ் வாழ்ந்ததுக்கான அடையாளம் எங்கெங்கெல்லாம் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சென்னையில ஸ்பெஷலா வந்து அத்திரப்பாக்கத்துல. ஸோ திஸ் எவிடன்சஸ் வேர் வெரி ஃபர்ஸ்ட் வாஸ் டிஸ்கவர்ட் பை ஆர் ஃபர்ஸ்ட் டிஸ்கவர்ட் பை சர் ராபர்ட் புரூஸ் இன் த இயர் 1863. பல்லாவரம் நியர் சென்னை. ஸோ இஸ் த காய் ஆர் பர்சன் ஹூ டிஸ்கவர்ட் ஆர் டெசிஃபர்ட் ஆர் அன்எர்தன் த எவிடன்சஸ் ஆஃப் பேலியோலிதிக் டூல்ஸ் அட் பல்லாவரம் நியர் சென்னை. த பேலியோலிதிக் பீப்புள் ஹண்டட் வைல்ட் அனிமல்ஸ் அண்ட் கேதர்ட் த நேச்சுரலி அவைலபிள் ஃப்ரூட்ஸ் ரூட்ஸ் நட்ஸ் அண்ட் லீவ்ஸ். தே டிட் நாட் ஹாவ் நாலேஜ் ஆஃப் அயன் அண்ட் பாட்டரி மேக்கிங். ஸோ நம்ம இந்த வேர்ல்டு ப்ரீ ஸ்டோரி ஹிஸ்ட்ரியில் பார்த்தோம், அதில் பார்த்தீங்கன்னா அங்கேயும் அதே மாதிரி தான். அவங்களுக்கு வந்து என்ன பண்ணுவாங்க என்ன பண்ணுறது எப்படி வாழ்க்கு எப்படின்னு தெரியாது. அதேமாதிரி மெட்டல்ஸும் அந்த காலகட்டத்தில் அங்கே பயன்படுத்திக்க மாட்டாங்க, கிடச்சிருக்காது. ஸோ இந்த வேர்ல்டு ப்ரீ ஸ்டோரி ஹியூமன்ஸ் பேலியோலிதிக் பீப்புள்ஸ் எப்படி பண்ணாங்களோ அதே மாதிரி தான் தமிழ்நாட்டு பேலியோலிதிக் ஆர் ப்ரீ ஸ்டோரி ஹியூமன்ஸ் தே ஆல்சோ டெட். ஸோ வாட் தே டெட் ஃபார் தியர் சர்வைலன்ஸ் அண்ட் பேசிக் நீட்ஸ் ஃபார் living or eating foods, they hunted wild animals and gathered natural foods and fruits, what are all available in the nature. So இயற்கையா என்னெல்லாம் கிடைச்சதோ அதெல்லாம் வந்து பேலியோலிதிக் மூதாதையர்கள் முன்னோடிகள் அதெல்லாம் சாப்பிட்டு தான் உயிர் வாழ்த்துக்கான அதெல்லாம் சாப்பிட்டு உயிர் வாழ்ந்துருந்தாங்க. அதுல என்ன என்னெல்லாம் சாப்பிட்டாங்கன்னு பார்த்தீங்கன்னா விலங்குகளை வேட்டையாடுனாங்க, மரம் செடி கொடிகள் இருக்க அந்த இலைகளை பறிச்சு அதை சாப்பிட்டு உயிர் வாழ்ந்தாங்க. அதுக்கப்புறம் வேறு இலைகள் அப்புறம் பழ வகைகள் அப்புறம் அந்த விதைகள்லாம் அவங்க உணவாக எடுத்து தான் அவங்க உயிர் வாழ்ந்தாங்க. ஸோ டியூரிங் தட் டைம் தே டோன்ட் ஹாவ் த நாலேஜ் ஆஃப் மெட்டல்ஸ் ஸ்பெஷலி அயன். ஸோ இரும்பு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் இப்போ அந்த காலகட்டங்களில் அவங்களுக்கு தெரியல. தமிழ்நாட்டில் மட்டும் கிடையாது, உலக வரலாற்றிலோ இல்லை உலக ஹிஸ்ட்ரியிலையோ பேலியோலிதிக் ஆர் லோவர் பேலியோலிதிக் ஹியூமன் ஆன்சிஸ்டர் தே டோன்ட் நோ த நாலேஜ் ஆஃப் மெட்டல் அயன். ஸோ பட் தே ஹேட் த they had about the knowledge of hunting, food gathering and other things they know, but they don't know how to make pottery and how to use or how to make the iron tools and metals. Hand axes and cleavers are the important tool types of lower paleolithic period. Lower paleolithic tools are also found in the North Arcot and Dharmapuri districts. So here in the lower paleolithic society or in the lower paleolithic phase, so during this time prehistoric humans they used hand axes, kai kodaligal matrum cleavers enna chinna chinna karkalala uruvakapatta chinna vetradhukana porulgal ipo bargals eppadi inda kalla odachi adala vachi payanpaduthu cut pandrana illa inda cartoon movies la neenga paathringala ice age inda movies அப்புறம் ஜங்கிள் புக்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி அந்த பையன் அந்த கட் பண்ணி சில மரங்களை வேர்ல கட் பண்ணி பயன்படுதுன்னா அதே மாதிரி லைக் தட். ஸோ த லைஃப் ஸ்டைல் ஆர் லோவர் பேலியோலிதிக் ஹியூமன்ஸ் தி யூஸ் த ஹேண்ட் ஆக்சஸ், கற்களால் உருவாக்கப்பட்ட கை கோடாளிகள், அது மட்டும் இல்லாமல் சில வெட்டுறதுக்கான கல்லால் உருவாக்கப்பட்ட சில கத்தி மாதிரியான பொருட்கள், தட் இஸ் நோன் அஸ் கிளிவர்ஸ் ஆர் இம்பார்ட்டன்ட் ஆர் மேஜர் டூல் டைப்ஸ் விச் ஆர் யூஸ்ட் பை த lower paleolithic peoples or human ancestors. So lower paleolithic tools or evidences were mainly found in the North Arcot and the Dharmapuri districts of Tamil Nadu. So now with this lower paleolithic culture in Tamil Nadu, hence now we will move to the next concept, middle paleolithic phase or middle paleolithic culture in
Tamil Nadu. So this face also, or this middle Paleolithic culture also, we found in the world ancient history. So just like that, in Tamil Nadu also, it is coming. So see the images one by one. So the core stone has been converted into their convenience for their usage, cutting and making of different types of tools. See this also. These are known as hand axes. இதா கை கோடாலிய பயன்படுத்துறாங்க. கல்லால கல்லால ரெடி ஆக்குன ரெடி பண்ண கல் கோடாலிகள். இது வந்து கிளிவர்ஸ். இந்த மாதிரி ஒவ்வொன்றுக்கும் ஒரு பேர் இருக்கு. ஸோ சி இது அத்திரப்பக்கம் நம்மளுடைய நம்ம லாஸ்ட் ஸ்லைட்ல பார்த்தோம்ல, அதுல பார்த்தீங்கன்னா அத்திரப்பக்கத்தில் கண்டெடுக்கப்பட்ட முக்கியமான எவிடென்சஸ் ஆர் டூல்ஸ் விச் ஆர் யூஸ்ட் பை த லோவர் பேலியோலிதிக் ஹியூமன் ஆன்செஸ்டர்ஸ். ஸோ சி திஸ் ஆல்சோ. So now we start the new concept, Middle Paleolithic phase or Middle Paleolithic culture in Tamil Nadu. So in course of time, the Middle Paleolithic culture emerged during the 385,000 years to 170,000 years ago. So in the kaalakattangala pathina the Middle Paleolithic in the concept till the phase of human ancestors were started their lifestyles. So remember this. இந்த கான்செப்டை ஃபுல்லாக நீங்கள் வந்து புரிஞ்சிட்டாவோ இல்லை இயர்லாம் ஞாபகம் வச்சுட்டா மட்டும்தான் ரீசனிங் அசஷன் கொஸ்டினை கரெக்டாக அடிக்க முடியும். ஞாபகம் வச்சுங்க. இப்போ வந்து புக்கையும் கொஞ்சம் மாற்றிருக்காங்க, அதனால ஸோ பி தரோ வித் யுவர் கான்செப்ட், தென் ஓன்லி யூ கேன் அட்டெம்ப்ட் ஆர் ஆன்சர் த ரீசனிங் அசஷன் கொஸ்டின் அண்ட் ஆன்சர்ஸ். ஓகேவா? ஸோ டியூரிங் திஸ் இயர்ஸ் 385,000 டு 172,000 இயர்ஸ் எகோ த மிடில் பேலியோலிதிக் phase culture has been emerged or started. The tool types of this period underwent a change and smaller artifacts were used. So in the lower paleolithic la pathina periya periya kalla payanpaduthi adu eppadi shape panna eppdin theriyadhu, chumma adu kalla odachi they started using as a tools. But when it comes to the middle paleolithic phase, here the humans converting or undergoing a some little bit of changes and making the stone as their tools for their convenience. அவங்களுடைய பயன்பாட்டுக்கு ஏற்ற மாதிரி எப்படி கற்களை பயன்படுத்த கற்றுக்கினாங்க இந்த ஃபேஸில், மிடில் பேலியோலிதிக் ஃபேஸில். அப்படி பாருங்க என்னெல்லாம் கொடுத்துருக்காங்கன்னு, எப்படி அவங்களுக்கு கன்வீனியன்ட்டாக ஏற்ற மாதிரி இந்த கல்லை வந்து பயன்படுத்த ஆரம்பிச்சாங்கிறது தான் இந்த லைனில் சொல்ல வராங்க. ஸோ வாட் ஆர் த டூல்ஸ் தே யூஸ் மீன்ஸ் கோர்ஸ்னா பெரிய கல், இந்த மாதிரி பெரிய கல்லாக இருக்கும் அதை வந்து அவங்களுக்கு கன்வீனியன்ட் ஏற்ற மாதிரி மாற்றுறது. ஃப்ளேக்ஸ்னா பெரிய கல்லாக இருக்கிறத இந்த மாதிரி ஷார்ப்பாக இருக்கிற வெப்பன்ஸாக கன்வெர்ட் பண்ணுறது தான் ஃப்ளேக்ஸ். ஸ்கிராப்பர்ஸ்னா எதையோ ஒரு கல்லை தேய்ச்சி அதுலேருந்து நெருப்பு வர வைக்கிறதோ இல்லை மற்ற கற்களை வேற ஒரு நைஃபு இல்லை ஷார்ப் ஏஜ் வெப்பன்ஸாக கன்வெர்ட் பண்ணுறது தான் ஸ்கிராப்பர்ஸ். நைஃப்ஸ்னா கத்தி மாதிரி இருக்கிறது நைஃப்ஸு. போரர்ஸ்னா இந்த வில்லு அம்புலாம் சொல்கிறாங்க அந்த மாதிரி. ஸோ அதுக்கப்புறம் ஹேண்ட் ஆக்சஸ் கிளிவர்ஸ் ஆர் த இம்பார்ட்டன்ட் ஆர்டிஃபேக்ட்ஸ் டைப்ஸ் ஆஃப் திஸ் பீரியட் வேர் ஃபவுண்ட் டியூரிங் த மிடில் பேலியோலிதிக் ஃபேஸ். So compared to the previous phase, these tool types became smaller in size. So in the munnadi inda kaalagattangala paathina avangalukku vandu eppadi inda shape size la uruvaakanum nu theriyala, but in the middle paleolithic phase la avanga konjam konjama anda knowledge vandu adha paathu therinjik aarambichittu. So they started using or converting the main core or big stones into their convenient shapes for cutting and doing other purpose, making the hunting tools. So that's what happened in this middle paleolithic phase. So the middle paleolithic phase sites were found in the southern parts of Tamil Nadu, mainly in Pudupatti and Sivarakottai. These are the two regions or locations where the middle paleolithic phase evidence has been found. Artifacts of the middle paleolithic tools have been collected from these two regions, along with this near Thanjavur and Ariyalur are the other regions which gives a important artifacts. Artifacts enna paanigal la seiyaraanga, paanigal la chinna chinna porthla so like a pot and other things they will make, that is known as they will make a colorful things by using the leaf and other clay or any dark colors, that's known as artifacts, they are found in Thanjavur and Ariyalur. So with this we will
end the session. Remaining things we will see in the next session. Thank you.